ஹாய் கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th ஸ்டாண்டர்டில் முகலாய பேரரசில் தேர்ட் டாபிக் அக்பர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அக்பர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூனோட மகன் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1542. அவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 1556 to 1605. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன். எப்போ மன்னராக பொறுப்பேற்குனா 14 வயது மன். அவர் வந்து சிறிய வயது வந்து சின்னதாக இருக்கிறதுனால அவருக்கு பகர ஆளுநராக இருக்கிறது யார்? பைரம் கான். அக்பரோட பாதுகாவலராக இருப்பார் பைரம் கான். அக்பரோட ஆட்சி பொறுப்பை ஏற்றவர் தான் பைரம் கான். அவருக்கு சின்ன வயசாக இருக்கிறதுனால அக்பர் வந்து பைரம் கான் வந்து ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறாரு. பைரம் கான் ஆட்சி பண்ணுறது வந்து பிடிக்கல. அதனால் என்னன்னா பைரம் கான் கொலை செய்யப்பட்டுறாரு. அவங்களோட குடும்பத்தரெலாம் எங்கே கொண்டு வந்து டெல்லிக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. பைரம் கானோட மகன் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம் சொல்லிட்டு. அவருக்கு வந்து அக்பரோட அவையில் கான் அந்த பட்டத்துடன் ஒழித்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம். நெக்ஸ்ட்டு அக்பர் காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் பானிபட் போர் நடக்கும். 2ஆம் பானிபட் போர் வந்து நடக்கும். அப்போ ஒரு அரசர் யார் வருவார்னு பார்த்தீங்கன்னா ஹெமூன்ற அரசர் வருவார். அவர் வந்து ஒரு ஆர்கானி அரசர் அடில் ஷாவின் இந்து படைத்தளபதியாக விளங்கினார். இவர் யார்? அடில் ஷாவோட இந்து படைத்தளபதியாக விளங்கியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெமு. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவாலியரை கைப்பற்றி முகலாயர்கள் வந்து வெளியேற்றுவார். நெக்ஸ்ட் செகண்ட் ஆக்ராவை கைப்பற்றார் யார்? ஹெமு. நெக்ஸ்ட் 1556 2ஆம் பானிபட் போர் நடக்கும். ஹெமுக்கும் அக்பருக்கும். ஹெமு வந்து தோற்றுறாரு. அக்பர் வந்து ஜெயிச்சிருவார். எப்படி ஹெமு தோக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெமுவோட கண்ணில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பு ஒன்று வந்து பாய்ந்ததுனால அவர் மயங்கி கீழே விழுந்துட்டார். அதனால் ஹெமு வந்து தோத்துட்டார். நெக்ஸ்ட் அக்பரோட படையெடுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1562 மாலவ பகுதிகளை என்ன பண்ணுறாரு அப்படின்னா மாலவ பகுதிகளை பாஜ் பகதூர்லேருந்து கைப்பற்றாரு அக்பர். நெக்ஸ்ட்டு 1564 கோண்டோனா பகுதியை வீர் நாராயணர்லேருந்து கைப்பற்றாரு அக்பர். நெக்ஸ்ட்டு மேவாரோட அரசர் தான் யார்? ராணா உதய்சிங். அவரோட படைத்தலைவி தான் யார்? ஜெய்மால் பட்டான்னு சொல்லிட்டு. இவங்க வந்து அப்போ அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போது சிறப்பாக போர் புரிஞ்சவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாலும் பட்டான்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும். நெக்ஸ்ட் 1773 அக்பரோட படைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஷாபர் ஷா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் பகுதியை வந்து கைப்பற்றுவாங்க. 1886 காஷ்மீரில் கைப்பற்றுறாங்க. நெக்ஸ்ட் 1591 காண்டேஷ் பகுதி வந்து கைப்பற்றுவாங்க. நெக்ஸ்ட் 1596 சாந்த்பீரியம் சொல்லிட்டு பெரார் பகுதியை வந்து கைப்பற்றுவாங்க. அக்பர் இறப்பு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27, 1605 அக்பர் வந்து இறந்துருவார். அக்பர் காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் மீது விதிக்கப்பட்ட ஜிசியா வரி எண்ணிக்கை தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர். நெக்ஸ்ட் உடன்கட்டை ஏறும் முழக்கம்லாம் அதெல்லாம் இவரால் தான் வந்து அகற்றப்பட்டுச்சு. நெக்ஸ்ட் அக்பர் மணந்து கொண்ட ஆம்பர் நாட்டு இளவரசி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்காபாய்ன்னு சொல்லிட்டு. ஹாக்காபாய் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதா அக்பர். ஹாக்காபாயோட பொருள் இதான் யார்? ஜோதா அக்பர். ஜோதாவுக்கும் பிறந்த பையன் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலீமு. அவங்களோட படைத்தளபதி யார் அப்படின்னு அக்பரோட படைத்தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா மான்சிங். வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா தோடர்மல் வந்து வருவாய்த்துறை அமைச்சராக இருந்திருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அக்பரோட தலைநகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் இருக்குது. அவர் உருவாக்கிய புதிய தலைநகர் என்னென்னா பதேத்பூர் சிக்ரின்னு சொல்லிட்டு. அவர் என்ன தெய்வத்தை வந்து வழிபட்ட கூடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபாத் கானான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு தீனிலாகி தெய்வீக கோட்பாட்டை வந்து நிறுவியவர். அனைத்து மதங்களையும் சமமாக பாவித்த மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர். நெக்ஸ்ட் அனைவருக்கும் அமைதி என்ற தத்துவத்தை பரப்பினார். நெக்ஸ்ட் ராமாயணம் மகாபாரதம் இந்து மத நூல்கள் அக்பர் காலத்தில் பாரசீகத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கு. என்னது ராமாயணம் மகாபாரதமும் அந்த இந்து மத நூல்கள் வந்து பாரசீகத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. யாரோட காலத்தில்? அக்பரோட காலத்தில். ஓகே கைஸ், தேங்க்யூ. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஜஹாங்கீர் பற்றி பார்ப்போம். தேங்க்யூ கைஸ்.